ஆட்டோ பிடிக்கிறேன்னு இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்டீங்களே. ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் போய் ஆட்டோ பிடிங்க. இது புடிச்சலாம் அவனையா, இந்த புடிச்சலாம். கடவுளே, உனக்கு மனசாட்சியே கிடையாதா? ஏன் தான் எங்க அத்தை இப்படி சோதிக்கிறியோ? அவர் எங்க சோதிக்கிறாரு, நீங்க தான் சோதிக்கிறீங்க. ஐயோ, நீங்க தெரிஞ்சு பண்றீங்களா தெரியாம பண்றீங்களான்னு எதுவுமே தெரியல. அதான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. லைட்டா ஸ்மோக் வரப்ப நீங்க எச்சரிக்கையா இருந்திருக்கணும்ல. ஃபுல்லா ஃபயர் ஆகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சுட்டா எப்படி இருக்கும்னு சோதனை பண்ணிட்டு இருந்தேன். கேக்குறீங்க பாருங்க கேள்வி. அது எனக்கு ஒரு டவுட்டு. அந்த கொசுபத்தி சுருள் ஒரிஜினலா டூப்ளிகேட்டா? எக்ஸ்பைரி ஆனதா ஆகாததா? சிங்கிளா டபுளா? ஏங்க இப்ப இந்த கேள்வி எல்லாம் தேவையா? அதுக்கெல்லாம் லவனியா, இது வரைக்கும் மொஸ்கிட்டோ காயிலால எங்கேயும் ஃபயர் ஆனதா நான் கேள்விப்பட்டதே இல்லை. அதனால தான் கேட்டேன். ஃபயர் ஆகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அது ஏன் கேக்குறீங்க? எனக்கு வந்து படுத்தது மட்டும்தான் தெரியும். தூக்கம் வராம மிதக்கிற மாதிரி இருந்துச்சு, அப்படியே பறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஐயோ, தூங்காம முடிச்சுதான் சொல்லுங்க. இல்ல, அப்படியே மயக்கத்துல தூங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு பார்த்தா சுள்ளுன்னு சுட்டுச்சு. சுத்தி பார்த்தா ரூம் பூரா ஒரே புகையா இருந்தது. நீங்க ஃபயர் ஹாயா படுத்துட்டு இருந்திருக்கீங்க. செம காமெடியா இருக்குது. சாரி அத்தை, தப்பா எடுத்துக்காதீங்க. கஷ்டம் வரும்போது சிரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு கஷ்டம் வரும்போது சிரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வரும்போது சிரிக்கணும்னு சொன்னாங்க. சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு மட்டும் தான் ஏன் இப்பெல்லாம் ஆகுதுன்னு தெரியலையே. அன்னைக்கு நானா காரை தள்ளி குப்புறம் விழுந்தீங்க. இன்னைக்கு நானா கொசு புத்தி ஏத்தி குப்புன்னு பத்திக்கிச்சு. யாரும் உங்களுக்கு சூரிய வச்சாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல சோனி மது மண்ணாவது. நீங்க கையை கால் வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா எனக்கே இப்படி எல்லாம் ஆகுது. இல்ல கன்ஃபார்மா உங்களுக்கு சூரியன் தான் வச்சிருக்காங்க. இல்லன்னா இப்பெல்லாம் ஆக சான்ஸே இல்லை. ஏன் பேசாம ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டுருவோமா? முதல்ல ஒரு ஆட்டோ பிடிங்க. பிடிக்கிறேன் பிடிச்சிடலாம். மாமா